வெல்கம் டு மை சேனல் சமையல் குறிப்பு. இப்போ நம்ம பார்க்க போகிறது தூதுவளை ரசம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். தூதுவளை ஒரு கைப்பிடி எடுத்து வச்சுருக்கேன். அதை தண்ணி விட்டு நல்லா க்ளீன் பண்ணி தூதுவளை எடுத்து வச்சுக்கோங்க. 25 வரமிளகாய், ஜீரகம் 1 டேபிள் ஸ்பூன், மிளகு 1 டேபிள் ஸ்பூன், ரெண்டும் சேர்த்து எடுத்திருக்கேன். பூண்டு 1, கட்டி பெருவெங்காயம் 1 எடுத்திருக்கேன். நீங்கள் அப்படி இல்லைன்னா தூள் பெருவெங்காயம் கூட யூஸ் பண்ணிக்கலாம். நான் புளி 100 கிராம் எடுத்திருக்கேன். நல்லா சுடர் தண்ணியில் போட்டு ஊற வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு மிக்ஸி ஜாரில் எடுத்து வச்சுருக்க வரமிளகாவை ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் தூதுவளையை ஆட் பண்ணிக்கோங்க. வரமிளகாயும் தூதுவளையும் சேர்த்து லைட்டாக தண்ணி ஊற்றி நல்லா ஒரு பைன் பேஸ்ட்டாக எடுத்து வச்சுக்கோங்க. இந்த மிக்ஸி ஜார்லேயே எடுத்து வச்சுருக்க பூண்டு பெருவெங்காயத்தை ஆட் பண்ணிக்கோங்க. ஜீரகமும் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி மறுபடியும் நம்ம கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம ஆல்ரெடி எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா புளி, அதனால 2 லிட்டர் தண்ணி ஊற்றி நல்லா இது மாதிரி கரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போது இதில் தூதுவளை பேஸ்ட் இருக்கு இல்லையா, அதை ஆட் பண்ணிக்கலாம். தேவையான அளவு உப்பு, நான் 2 டேபிள் ஸ்பூன் யூஸ் பண்ணியிருக்கேன். மஞ்சள் தூள் 1 டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணி ஒரு கரண்டி வச்சு நல்லா கிளறிக்கோங்க. இப்போது ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு அந்த பாத்திரத்தை அடுப்பில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு இப்போது நம்ம கொதிக்கிற வரைக்கும் வெயிட் பண்ணலாம். ஃபுல்லாக கொதிக்கக்கூடாது, மேலே முட்டை கொதி மாதிரி வரும் பாருங்கள், அப்போவே நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடணும். நீங்கள் டேஸ்ட் பண்ணி பாருங்கள். டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு புளி கொஞ்சம் அதிகமாக இருந்துச்சுன்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் கூட தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி பாயில் பண்ணிக்கோங்க. இங்கே பாருங்கள், முட்டை கொதி வர ஆரம்பிக்குது. நல்லா கொதிக்க ஆரம்பிக்கிற ஸ்டேஜில் நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கோங்க. இங்கே பாருங்கள், நமக்கு இப்போது தூதுவளை ரசம் ரெடி ஆயிடுச்சு. இந்த டைமில் நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சமையல் குறிப்பு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.